வெல்கம் டு ராஜேஷ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு ஹனி சிக்கன் சைனீஸ் ஸ்டைலில் செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சிக்கனை மேக்னேட் பண்ணணும். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. நம்ம வந்து 1/2 kg சிக்கன் தான் எடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போதும். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பெப்பர் பவுடர், நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ண பெப்பர் பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. இது மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு 2 to 3 hours வரைக்கும் சோக் பண்ண போகிறோம். இப்போ சோக் பண்ண சிக்கனில் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மைதா மாவு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் உப்பு அதிலேயே டேஸ்ட் பண்ணேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை, அதனால மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஜஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறோம், அதனால கொஞ்சம் நல்லாவே எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடானோன்னு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பீஸாக போடுங்க. அப்படியே கட்டி கட்டியாக எடுத்து போட்டுறாதீங்க. ஒரு பீஸாக தனித்தனியாக எடுத்து போடுங்க. நம்ம ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாகவே மிடில் ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்பப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம், ஆனால் ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க, கரிஞ்சிரும். இப்போது சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ அது கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். டொமேட்டோ சாஸ் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது லைட்டாக புளிப்பு தன்மை இருக்கும். ஸோ அதுவும் ஒன் ஆஃப் த ஃப்ளேவர் நம்மளுக்கு கொடுக்கும். அடுத்தது நம்ம டிஷ்ஷோட ஹீரோ ஹனி வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 5 to 6 ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 4 ஸ்பூன் ஹனி எடுத்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப நேரம் பாயில் ஆகிடக்கூடாது. ரொம்ப நேரம் ஆச்சுன்னா ஸ்டிக்கி ஆகிடும். அதனால ஒரு 2 மினிட்ஸ் கூட இல்லை, ஒரு 1 minute வந்து இதை அப்படியே ஸ்டில் பண்ணுங்க. இப்படி பபிள்ஸ் வர டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக எல்லா சிக்கன்லேயும் அது படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓ, ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு இன்னும் செம்மையாக இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளோதான்,
நம்மளோட ஹனி சிக்கன் ரெடி. இப்போ வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம். நான் செஞ்ச ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா. ஓஹோ, இவ்வளவு நாள் அதான் பண்ணீங்களா? ஆமாடா. எல்லாம் பார்க்கலாம். ஈஸியா இருக்கு. ஏதாச்சும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிங்களே, சரி டிஃபரெண்டா ட்ரை பண்ணலாம்னு ஒரு சைனீஸ் ஸ்டைல் ட்ரை பண்ணுவோம். நம்ம இத கலர்ஃபுல்லா இருக்கு. சீரிஸ். செம்மையா இருக்குடி. ஏய், சூப்பர் டேஸ்டா இருக்கு. ஹனில அப்படியே ஊறி இருக்கு எல்லாமே. உன் கைக்கு ஒரு விலங்கு போடுறோம். சீரியஸா சூப்பர் டேஸ்ட்.